ராயல் ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டி வழங்கும் சூப்பரான சுவாதி நகர். இந்த சைட் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சுவாதி நகர் திருவள்ளூர்ல இருந்து ரெட் ஹில்ஸ் போற மெயின் ரோட்ல இருக்கு. டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு, பேங்க் லோன் போலாம். அது மட்டும் இல்ல, கேட்டட் கம்யூனிட்டி, ஸ்ட்ரீட் லைட் இருக்கு, வாட்டருக்குன்னு தனியா பாத்தீங்கன்னா தண்ணி டேங்க் அவங்க கட்டியிருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனியா என்னன்னா வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வாங்கி போற ஒவ்வொரு இடமும் எதிர்காலத்துல உங்க குழந்தைங்க எதிர்காலத்துக்கு ஒரு சொத்து. இது மட்டும் இல்ல, எங்க அப்பா அம்மாவும் நல்ல இடத்துல ஒரு இடத்த வாங்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஹாப்பியா சொல்லிக்குவாங்க. எங்க வீட்டு மனையை நீங்க பாருங்க. டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு, பேங்க் லோன் போலாம், கேட்டட் கம்யூனிட்டி, உடனே கரண்ட் எடுத்துக்கலாம், நாளைக்கு வீடு கட்டலாம். ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து பாத்தீங்கன்னா 10 நிமிஷம், பஸ் ஸ்டாப்ல இருந்து கத்தினா ஒரு 5 நிமிஷம். இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல கலெக்டர் ஆபீஸ் இருக்கு. தமிழக அரசால 200 கோடியில அறிவு